மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. வந்து ஒரு 20 லிட்டர் பக்கெட் எடுக்கிறதுக்கு 5 ல இருந்து 6 நிமிஷம் சார் மேக்ஸிமம் டைமிங், அவ்வளோதான். இல்லைன்னா இந்த மாதிரி கையிலேயே பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டியாக இருக்கும், நமக்கு எதுவும் ஷாக் அடிக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாக குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணாவே டெய்லி 4 பேர் இருக்கிற வீட்டில் டெய்லி 4 பக்கெட் எடுத்தீங்கன்னா 6 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200லேருந்து 300 ரூபாய் தான் சார்ஜ். ஆமாம் சார். 10 டிகிரியில் வேணாலும் எடுத்துக்கலாம், இதுலேயே பண்ணிக்கலாம் சார். 90 டிகிரியில் வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மக்கள்கிட்ட நம்ம வரவேற்பு எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்க சார். நம்ம எல்லா ஊர்லேயுமே நம்ம மிஷின் கிடைக்கும், கடையிலையும் கிடைக்கும். டேரெக்டாக ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னாலும் நம்ம இங்கிருந்து அனுப்பி வைக்கலாம். நிறைய டீலர்ஸ் இருக்காங்க. ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சார் இது எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 24/7 கூட யூஸ் பண்ணிக்கலாம் சார். 2 வருஷம் கேரண்டி சார், 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டி எடுக்கும். கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் சார். இது நாங்கள் தண்ணி வராமல் ட்ரை ஆகிடுச்சு நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னாவோ, இல்லை எலமெண்ட் ஓவர் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னாவோ மெஷினே ஆட்டோமேட்டிக்காக ஷட் டவுன் ஆகிடும் சார். உள்ள எலமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா காப்பர் எலமெண்ட் கொடுத்துருக்கனால நிறைய இது ட்ரிங்கிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆமாம் சார். ட்ரிங்கிங்க்கு சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு வீடியோ. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்வாட் அசேஜோட ஒரு வீடியோ பார்த்துருப்போம். ஸோ கார் வாஷர், பைக் வாஷர், இந்த வாஷர்லாம் பார்த்துருப்போம். ஸோ இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவங்களே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ஹீட்டரும் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் இன்னும் பொங்கல் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குளிராகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் ஹீட்டர் ஒன்று வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு கண்டென்ட் வச்சப்போ ஸோ இவங்ககிட்ட இதுவும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு குயிக்காக ஒரு வாட்டர் வந்து நம்மளுக்கு ஹீட் ஆகி வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன டீட்டெயில் எல்லாமே இந்த vlogல நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதுவும் போய் பாருங்கள். ஸோ இப்போ இவங்ககிட்ட அந்த வாட்டர் ஹீட்டரோட பற்றின டீட்டெயில்ஸு, அது என்னென்ன கெப்பாசிட்டி என்ன எல்லாமே பார்க்கலாம். ஸோ எனக்கும் தெரியாது, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரதர் இருக்கார். ஸோ இதுக்கு மாதிரி கார் வாஷரும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைக் கார் வாஷரை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ அவரே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹீட்டரும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஸோ அதை பற்றி கேட்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டரும் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த ஹீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் அப்படிங்கிறது எப்படி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்ன, அப்புறம் இதனால் ஏதோ டிஃபெக்ட் இருக்குமா, ஏன்னா இப்போ குழந்தைங்களாம் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ணுறது சிரமமாக இருக்கும். எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். சரி. ஓகே ப்ரோ. இப்போ ஹீட்டரில் என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்குது? ஹீட்டர் என்ன சன் பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 1994 இருந்து ஓன் பிராண்டு சார். ஓகே. நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி டோட்டல் ஆல் இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 28 வருஷம் இருக்கும். 28 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே. பிராண்டில் நம்ம வாட்டர் ஹீட்டர் பண்ணுறோம். மக்கள்கிட்ட நம்ம வரவேற்பு எப்படி இருக்குங்க? நல்லா இருக்குங்க சார். நம்ம எல்லா ஊர்லேயுமே நம்ம மிஷின் கிடைக்கும், கடையிலையும் கிடைக்கும். டேரெக்டாக ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னாலும் நம்ம இங்கிருந்து அனுப்பி வைக்கலாம். நிறைய டீலர்ஸ் இருக்காங்க. ஓகே. எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ டீலர்ஷிப்பும் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மக்கள்கிட்ட எப்படி ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி சார்? சூப்பராக இருக்கும் சார். மிஷின் பொறுத்த வரைக்கும் சார் 10 வருஷம் ஆனாலும் சர்வீஸ் பண்ண வேண்டிய ப்ராடக்ட். இன்னொன்று ஹேண்டி சார், எங்க வேணாலும் கொண்டு போய் வச்சுக்கலாம், ஒரே ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம ஸ்டோரேஜ் கீசருக்கு பண்ண வேண்டிய பிளம்பிங், ஒயரிங் லைன், இதுக்கு எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை சார். வெளியூர் போகிறோம் அப்படின்னா கூட கையோட எடுத்துட்டு ஒரு பேக்ல வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட். ஓகே. இப்போ இதோட ப்ராடக்ட்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் சார். இதை பற்றி அப்படியே சொல்லுங்கள் சார். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட சன் பிராண்டில் 2 மாடல் கொடுத்துட்ருக்கோம் சார். இது ஒன்று வந்து SS மாடல் சார் இந்த நேம். இது கூட என்ன ஆக்சசரிஸ்னா சார் 1.5 மீட்டர் லென்த்து, நமக்கு ஒயர் கார்டு, பவர் கார்டு வந்துடும் சார். இது வந்து நார்மல் நம்ம ஹீட்டருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி 3 பின் சார். 15 ஆம்ஸ் பிளக் பாயிண்ட் சார். மோஸ்ட்லி பாத்ரூம்னா சார் மேலே தான் டாப்பில் தான் பிளக் பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது ஒன்றும் இல்லை சார், எலக்ட்ரீஷியனே தேவையில்லை. ஜஸ்ட் பிளக் இன் பண்ணிட்டு இந்த மிஷின் கூட பார்த்தீங்கன்னா
1.5 மீட்டர் இது வந்து நார்மல் ஓஸ் தான். ஓகே, இது வாட்டர் கனெக்ட். ஆமாம் சார், இது வந்து வாட்டர் சோர்ஸ் இன்லெட்டுக்காக கொடுத்துருக்கோம். மெஷின் வந்து இந்த மாதிரி ஒரு ஹேங் கூட பண்ணிக்கலாம் சார். ஆணி அடிக்க முடியாத இடத்துல ஒரு கயிறு கூட கட்டி தொங்க விட்டுக்கலாம், கையிலேயே பிடிச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம் கம்மியான குவான்டிட்டி வேணும் அப்படின்னா. ஷாக் ப்ரூஃப் இதெல்லாம் அந்த மாதிரி சார். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாடி பாலிப்ரோப்ளைன் பாடிங்க சார். பாலிப்ரோப்ளைன். ஆமாம் சார், பாலிப்ரோப்ளைன் வெர்ஜின் மாடல் தான் இது. இது இன்னொன்று உங்களுக்கு உள்ள இருக்க எலமெண்ட்டும் சரி தெர்மாஸ்டாட்டும் சரி ரெண்டுமே ISI எலமெண்ட் தெர்மாஸ்டாட் தான் ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். 200% ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கையிலே பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால எந்த ஒரு ப்ராப்ளம் ஷாக்கு அந்த மாதிரி வர வேண்டிய பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க சார். இதுலேயே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த மாடல் இது வந்து VX மாடல் சார். இதில் என்ன டிஃபரன்ஸ் சார்? இதில் வந்து MGPயோட வந்துடும் சார். இந்த சைடில் இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா MGPயோட வந்துடும். இப்போ ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு உள்ளே ஆன் ஆஃப் சுவிட்ச் மிஷினுக்கு பக்கத்திலே வேணும் அப்படின்னா இது ஆக்சுவலாக ட்ரிப்பர் தான் சார். மிஷினோட சேஃப்டிக்காக கொடுத்துருக்கோம். வீட்டுக்கு ஏதாவது லோ வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் ப்ராப்ளம் வருது இல்லைங்களா, அதுக்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு சில டைம் ஆமாம் சார், ஒரு சில டைமில் ஆன் ஆஃப் சுவிட்ச் ஆகும், நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் சார். ஆமாம் சார், டேரெக்டாக கரண்ட்லேயும் ஆன் பண்ணிட்டு இங்கேயும் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம் சார். நார்மலாக சார் ஸ்டோரேஜ் கீசரோட கம்பேர் பண்ணும்போது 2000 வாட்ஸ் 2500 வாட்ஸ் 3000 வாட்ஸ் வரைக்கும் பவர் எடுத்துக்கும் சார். ஒரு வீட்டில் மினிமம் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா டெய்லி அவங்களுக்கு 3ல இருந்து 4 பக்கெட் தண்ணி ஹாட் வாட்டர் தேவைப்படும். அதுதான் சார் கன்சப்ஷன். நீங்கள் அதோட கம்பேர் பண்ணும்போது அது மந்த்லி உங்களுக்கு ஒரு 300 ரூபாய். நம்ம 2 மாதத்துக்கு ஒருக்கா கரண்ட் பில் கட்டுறோம். 400 ரூபாயிலிருந்து 600 ரூபாய் வரைக்கும் பவர் சார்ஜ் வரும் சார். நம்மளதை யூஸ் பண்ணீங்கன்னா அதில் 3ல் 1 பங்கு தான் சார் கரண்ட் பில் சார்ஜ் வரும். 150 இருந்து 200 ரூபாய்க்குள்ள 2 மாதம் சொல்கிறேன். அதான் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம். எப்படி நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணாவே டெய்லி 4 பேர் இருக்கிற வீட்டில் டெய்லி 4 பக்கெட் எடுத்தீங்கன்னா 6 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 இருந்து 300 ரூபாய் தான் சார்ஜ் வரும். ஆமாம் சார், பரவாயில்லையே. ப்ரைஸும் இந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, கரண்ட் சார்ஜும் இல்லை, ஒரு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டராகவும் இருக்குது, பெட்டராகவும் இருக்குது, ஷாக் ப்ரூஃபுங்க சார். ஃபுல்லாக பாலிப்ரோப்ளைன் மெட்டீரியல். நீங்கள் 20 வருஷம் கழிச்சு ஏதாவது தெர்மாஸ்டாட்டோ இல்லை எலமெண்ட் போயிடுச்சு அப்படின்னாலும் நம்மளோட ஓன் ப்ராடக்ட் ஓன் மேனுஃபேக்சரிங், அதனால எதுவாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாம் சார். ஓகே, சூப்பர் சூப்பர். சரி ப்ரோ, இதோட ப்ராசஸ் எப்படிங்கிறத நான் வந்து எப்படின்னு செக் பண்ணி உங்களுக்கு எப்படி யூசேஜ் எப்படி ஹீட் ஆகுது வாட்டர் எல்லாமே செக் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஓகே. இப்போ வாட்டரோட ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாம். தண்ணி வந்து ஹீட் ஆகி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஹீட்டோட டிகிரி வந்து எவ்வளோ வரைக்கும் இருக்குது சார்? இது நார்மலாக ஸ்டோரேஜை பொறுத்த வரைக்கும் 55லேருந்து 60 டிகிரி மேக்ஸிமம் கொடுத்துருப்பாங்க. குளிக்கிற அளவுக்கு ஒரு நார்மல் நான் ஸ்டோரேஜ் சொல்கிறேன் பெருசு. நம்மளது பார்த்தீங்கன்னா நம்மளது அட்ஜஸ்ட்மெண்ட் டெம்பரேச்சர் பண்ணிக்கலாம். 10 டிகிரியில் வேணாலும் எடுத்துக்கலாம், இதுலேயே பண்ணிக்கலாம் சார். 90 டிகிரியில் வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ள எலமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா காப்பர் எலமெண்ட் கொடுத்துருக்கனால நிறைய இது ட்ரிங்கிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆமாம் சார், ட்ரிங்கிங்க்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் செக் எப்படின்னு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே சரி, இப்போ பிரதர் வந்து அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், பார்க்கலாம். ஓகேங்க சார், இதுதான் நமக்கு உங்களுக்கு வர போகிற டோட்டல் பாக்ஸுங்க சார். இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன திங்ஸ் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 1.5 மீட்டர் லென்த்தில் ஓஸ் வந்துடும் சார். இந்த மாதிரி லென்த்தில் ஓஸ் வந்துடும். இதோட டேப்பில் கனெக்ட் பண்ணுற மாதிரி கனெக்டரு. அதுக்கப்புறம் மிஷின் தாங்க சார். ஃபிட்டிங்லாம் ஒன்றும் கிடையாதுங்க சார். இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி ஹேங் பண்ணிக்கிற மாதிரி தான். இது வந்து இப்போ நம்ம கிச்சனில் இருக்கோம், இதை சும்மா ஃபிட் பண்ணுறது ஒரே ஒரு ஸ்க்ரூ போட்டு டேக் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் சார். இது ஃபிட்டிங் இவ்வளோ தான். இதுவே நீங்கள் வாலில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படியே ஒரு வாலில் ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிக்க வேண்டியதாங்க சார். இவ்வளோ தான் ஃபிட்டிங்கு. இது ஆடாது, அதெல்லாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஒரே ஒரு ஆணியில் மாட்டிக்கிறோம் சார். மாட்டிட்டு இது வந்து 15 amps ஃப்ளக் பாயிண்ட்டு. நார்மலாக நம்ம வீட்டில் பாத்ரூமில் எல்லாமே கிச்சனில் எல்லாமே கொடுத்துருப்போம். ஜஸ்ட்டு ப்ளக்இன் பண்ணிடுறீங்க, சுவிட்சை ஆன் பண்ண வேண்டாம். இதுக்குள்ளே 1.5 மீட்டர் டேப் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இது வந்து டேரெக்டாக இது இன்லெட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இது இன்லெட்டுங்க சார். இதில் கனெக்ட் பண்ணிடுறோம், அவ்வளோதான் சார், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து டேப் இருக்கு இல்லைங்களா, டேப்பில் நார்மலாக கனெக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்னென்னா சார் எம்டி மிஷின் நாங்கள் உங்களுக்கு கொடுக்கும்போது காலி மிஷின் தான் தருவோம், உள்ளே தண்ணி இருக்காது. அதனால் டேப்பில் நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மிஷின் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியை திறந்து விட்டுருங்க. திறந்து விட்டிங்க அப்படின்னா நிறைஞ்சு சார் வெளியே வரும். இதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கன்னா ஒரு 30 to 40 seconds தான் எடுத்துக்கும் சார். அவ்வளோதான் சார். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி வந்துட்டு இருக்கு, நம்ம இன்னும் சுவிட்ச் ஆன் பண்ணலை. இப்போது அதுக்கு அடுத்தது நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோன்னா க்ரீன் கலர் லைட்டு எரியும் சார். க்ரீன் எரிஞ்சால் மிஷின் ஆன் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் சார். அதுதான் நமக்கு இண்டிகேஷன் பண்ணும் க்ரீனு. இந்த ரெட் கலர் லைட்டும் இந்த பட்டனும் எதுக்காக நான் இப்போ அதுக்கு அடுத்து சொல்கிறேன். தண்ணியை திறந்து விட்டோம், வெளியே வந்ததுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம். தண்ணியை பாருங்கள், நான் கொஞ்சம் லேஸாக தான் வச்சுருக்கேன். எதுக்காகன்னா தண்ணி இன்ஸ்டன்ட் இப்படி வச்சுட்டிங்கன்னா சடனாக சூடு வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஆல்ரெடி சூடு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி சூடு வந்ததுக்கப்புறம் குளிக்கிற மாதிரி ஹீட்டில் எனக்கு வேணும்னா
தண்ணி கொஞ்சம் சேர்த்து திறந்து விட்டுக்கலாம் சார். அதிகமாக திறந்து விட்டிங்கன்னா குளிக்கிற மாதிரி ஹீட்டில் வரும். நம்ம எதுவும் விளைய வேண்டிய அவசியம் இல்லை, டைரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 20 லிட்டர் பக்கெட் எடுக்கிறதுக்கு 5லிருந்து 6 நிமிஷம் சார் மேக்ஸிமம் டைமிங், அவ்வளோதான். இல்லை எனக்கு ரொம்ப இப்போ குடிக்கிறதுக்கு இப்போ இந்த மாதிரி ஆரோ மிஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆரோ மிஷினில் கனெக்ட் பண்ணிவிட்டு குடிக்கிறதுக்கு வேணும் அப்படின்னாலும் அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணியை ஃப்ளோவாக கொஞ்சம் குறைச்சி வச்சிங்கன்னா மேக்ஸிமம் 90 டிகிரி வரைக்கும் தண்ணி கொதிச்சும் வரும் சார். எடுத்து ஆற வச்சு நம்ம குடிக்கிறதுக்கு வேறு எல்லா பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஷாக் ப்ரூஃபுங்க. இது பாடி நான் முன்னே ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலிப்ரூப்ளைன் பாடி 145 டிகிரி வரைக்கும் டெம்பரேச்சர் அக்செப்ட் பண்ணும். இன்கேஸ் நம்ம வெக்கேஷன் போகிறோம், டூர் போகிறோம், அங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது, எனக்கு ஒரு பக்கெட் 1/2 மக்கு தான் தண்ணி வேணும்னா இந்த மாதிரி கையிலேயே பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டியாக இருக்கும், நமக்கு எதுவும் ஷாக் அடிக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாக குழந்தைங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இப்போ இந்த ரெட் லைட்டும் இந்த பட்டனும் எதுக்காக அப்படின்னா சார், இது வந்து ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும் சார். இன்கேஸ் தண்ணி ஓவர் டேங்க்ல இருந்து வந்துட்டு இருக்கும்போது ஓவர் டேங்க்ல தண்ணி வராமல் ட்ரை ஆகிடுச்சு, நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னாவோ, இல்லை எலமெண்ட் ஓவர் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னாவோ மெஷினே ஆட்டோமேட்டிக்காக சட் டவுன் ஆகிடும் சார். க்ரீன் ஆஃப் ஆகிட்டு ரெட் வந்துடும் சார். ரெட் வந்துருச்சுன்னா மெஷின் கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மறுபடியும் அது எப்படி ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த ரீஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கோம் சார். மறுபடியும் தண்ணி திறந்து விட்டுட்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், ரீஸ்டார்ட் ஆகிடும். இது டெய்லி நீங்கள் அப்படி தான் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்படி ஆஃப் பண்ணால் மறந்துட்டு போயிட்டோம்னா மெஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும் சார். இப்போ அதுவும் செக் பண்ணிக்கலாம் கட் ஆஃப் ஆகும். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சார், ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ரெட் கலரில் லைட் இண்டிகேட் ஆகும். இப்போ மெஷினுக்கு வந்து இண்டிகேட்டருக்கு மட்டும்தான் பவர் வரும், ஹீட்டு உள்ள ஆகிட்டு இருக்காது. இப்போ உடனே இந்த டெம்பரேச்சர்லேயே இப்போ அழுத்தி விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரீஸ்டார்ட் ஆகாது. அதுக்காக என்ன பண்ணணும்னா தண்ணி திறந்து விட்டுட்டு பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஆவி பறக்கிறது தெரியும். ஆவி பறக்க இந்த மாதிரி 90 டிகிரி கொதிச்சாதான் உங்களுக்கு இந்த இவ்வளோ ஸ்டீம் வரும். இந்த மாதிரி தண்ணி திறந்து விட்டுட்டு நல்லா அந்த கொதிச்ச தண்ணி கொஞ்சம் 1 லிட்டரோ 2 லிட்டரோ வெளியே வந்ததுக்கப்புறம் மேனுவலாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும், ரீஸ்டார்ட் ஆகிடும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா சார், இது எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 24/7 கூட யூஸ் பண்ணிக்கலாம் சார். பவர் கன்சப்ஷன் நார்மல் கெய்சரை விட இது 3ல் 1 பங்கு தான் சார் பவர் கன்சப்ஷன் வரும். ஓகே, இப்போ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாமளும் கொஞ்சம் செக் பண்ணிடலாம் வாட்டர் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குன்ட்டு பார்க்கலாம் சார். ஃபஸ்ட்டு தண்ணியை திறந்து விடுங்க. ஓகே, திறந்து விட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு அப்படியே வச்சிருங்க. அப்புறம் ரன்னிங்ல சூடு வர ஆரம்பிச்சிடும். தொட்டு பாருங்க, இப்போ ஹீட் வந்துருச்சு ஆல்ரெடி. ஆல்ரெடி நம்ம ஹீட் பண்ணி செக் பண்ணாலும் அந்த ஹீட் இருந்தோம், அதனால சடனா வந்துருச்சு. ரெடி டு யூஸ், சேஃப்டியா இருக்கும். உங்களுக்கு கையிலையும் பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஹீட் அதிகமாக வாட்டர் நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஹீட் நீங்க சூடுன்றது அதிகமா வேணும்னா தண்ணி குறைவா வைக்கும்போது சூடு அதிகமா கொஞ்சம் ஸ்டாகன் ஆகி வரதுனால. நார்மலா குழந்தைங்க யூஸ் பண்ணி சும்மா வார்மா சில்னஸ் போயிட்டு பெரியவங்களா அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தண்ணி நல்லா அதிகமா வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துல ஒரு பக்கெட் நிறைய மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி ஃபுல் ஸ்பீடில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நல்லாவே ஹீட்டாகவும் இருக்குது. ஸோ ப்ரைஸ் என்ன ப்ரோ? சார் இதே இப்போ ஆஃபரில் கொடுக்குறோம் சார். நார்மலாக கடையில் வாங்குறதோட இப்போ நம்மகிட்ட எடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து டேரெக்டாக நீங்கள் ஆஃபீஸ் வரவங்க எங்கள் ஆஃபீஸ்லேயே செக் பண்ணி எடுத்துக்கலாம் சார். ஓகே, இப்போ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஸோ நாமளும் தொட்டு பார்த்தோம், தண்ணி சூப்பராகவே சூடாகவே இருந்துச்சு. நார்மலாக வயசான இருக்கிறவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வேணுங்கிறீங்க இதை பயன்படுத்திக்கலாம். நார்மலாக வயசானவங்க யாராக இருந்தாலும் குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் அப்படிங்கிறது தேவைப்படும். ஸோ அது நம்ம கேஸில் செலவு பண்ணுறது இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம் சார், கண்டிப்பாக இமர்ஷன் ராடை விட சார் இது சேஃப்டியாக இருக்கும். அது நாட் சேஃப் சார். அது ஷாக் அடிக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மளது வாய்ப்புகள் 100% கிடையாது. சிலர் வந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணுறாங்க சார். இப்போ நார்மல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சார் நம்ம ஒரு 3 மாசமோ 4 மாசமோ தான் நமக்கு ஹாட் வாட்டர் தேவைப்படுது மோஸ்ட்லி. அதனால அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ ரெக்யூமெண்ட் நமக்கு தேவைப்படாதுங்க சார். அதனால ஓகே பிரதர், இதோட ப்ரைஸ் என்ன சார்? இது நம்ம ரேட்டு இது எஸ்எஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 2180 ரூபாய் வரும். அதுவே விஎக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 2780. இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போக தான் இந்த ரேட். 2180 ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் 2180, ஆஃப்டர் டிஸ்கவுண்ட் 2780. 2 வருஷம் கேரண்டி சார், 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டி எடுக்கும். கொரியர் சார்ஜஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் சார். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோலையும் கொரியர் சார்ஜ் நம்ம அது கொரியர் சார்ஜ் கிடையாது சார். ஓகே, ஓகே, கண்டிப்பாக சூப்பரான வீடியோ தான், பயன்படுத்திக்கோங்க. வேணுங்கிறீங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் இருக்கும். ஸோ காண்டாக்ட் பண்ணி வேணுங்கிறீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுக்கிறோம். ஸோ பிரதர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப தேங்க்யூ.